என் அன்பான இதயமே, நான் உன்னை உணர்கின்றேன். இத்தனை வருடங்களாக பேசாத வலிகள், சத்தமில்லாத கண்ணீர் துளிகள், அமைதியான பலம் அனைத்தையும் சுமந்த பிறகு நீ தாங்கிக் கொண்டிருந்த பாரத்தை நான் உணர்கிறேன். அன்பை எதிர்பார்த்து தோற்று போயிருக்கிறாய். உன் மீது நேசம் பொழியாத இதயத்தையும் நேசம் செய்திருக்கிறாய். நீ அரவணைக்கப்பட்டிருக்க வேண்டிய இடத்தில் சகித்து கொண்டிருக்கிறாய். நீ புண்பட்ட போதும் சிரித்திருக்கிறாய். எவரும் அறியாத புயல்களில் நீ உறுதியாக நின்றிருக்கிறாய். இப்போது நீ சோர்வாக இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் அது நீ பலவீனமாக இருப்பதால் அல்ல, நீண்ட காலமாகவே நீ வலிமையாக இருந்ததால். உன் கதையை அறியாத தீர்ப்புகளை நீ சகித்திருக்கிறாய். நீ ஒப்பிடப்பட்டாய், குற்றம் சாட்டப்பட்டாய், புறக்கணிக்கப்பட்டாய். அப்போதும் நீ கருணையையே தேர்ந்தெடுத்தாய். அப்பொழுதும் உன் தலையை நிமிர்த்தியே வைத்திருந்தாய். அப்பொழுதும் நீ அன்பையே கொடுத்தாய். என் அருமை இதயமே, இன்று நான் உன்னை தைரியமாக இருக்கச் சொல்லவில்லை. இன்று உடைந்திட உனக்கு நான் அனுமதி கொடுக்கிறேன். அழு, நன்றாக அழு, காயங்கள் கரைந்திட அழு. அழுது முடித்துவிட்டு உற்று கேள். இந்த வலி உன் அடையாளம் அல்ல, இந்த துக்கம் உன் முடிவு அல்ல. மற்றவர்களை உன்னை உணர முடியாமல் சென்றதற்கு நீ காரணம் அல்ல. யாரையும் உன்னால் முழுமையாக திருப்திப்படுத்த முடியாது. உணர்ந்து கொள். உனக்கு நீ சரியாக இருந்தாயா? உலகம் கண்டு கொள்ள தவறினாலும் இறைவன் கண்டு கொள்ளாமல் விட்டுவிட மாட்டான். அவனிடத்தில் நீ போற்றப்படுவாய். யாருக்கும் விளக்கம் அளிக்காதே. இறைவனுக்கு உன்னை நிரூபிக்க விளக்கம் தேவைப்படுவதில்லை. ஆகவே இப்போது ஓய்விடு. அன்பான இதயமே, இந்த தருணத்தில் நான் உன்னுடன் மென்மையாக பேசுகிறேன் என்று நான் உறுதியளிக்கிறேன். உன்னை கௌரவிப்பேன். மற்றவர்களின் கசப்பு உன் பிம்பமாக மாற ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன். நீ தகுதியானவன். நீ இன்னும் உருவாகிக் கொண்டிருக்கிறாய். அன்புடன் நான் உன் குரல்.